ட்ரெயினை ஓட்டிட்டு இருக்கிறப்போ ட்ரெயின் டிரைவர் தூங்கிட்டா என்ன ஆகும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அப்படி எதுவும் ஆகாதுங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னா எல்லா ட்ரெயின்ஸ்லயுமே 2 டிரைவர்ஸ் இருப்பாங்க. ஒருவேளை ஒருத்தவங்க தெரியாம தூங்கிட்டா கூட இன்னொருத்தவங்க ட்ரெயினை ஹேண்டில் பண்ணிப்பாங்க. சரி, அப்போ 2 டிரைவர்ஸுமே தூங்கிட்டா என்ன ஆகும்? ட்ரெயினை ஓட்டுற டிரைவர் ஒரு நிமிஷத்துக்கு எந்த விதமான ஆக்ஷனுமே பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றது, ஸ்பீடை கம்மி பண்றது, ட்ரெயினுக்கு பிரேக் போடுறது, அப்புறமா ஹார்ன் அடிக்கிறது, இது மாதிரி எந்த விதமான ஆக்ஷனையுமே ட்ரெயின் டிரைவர் ஒரு நிமிஷம் வரையும் பண்ணாம இருந்தா அப்படின்னா உடனடியா லோகோமோட்டிவ் பவர் டவுன் ஆகி எமர்ஜென்சி பிரேக்க போடும். சில நேரங்கள்ல ட்ரெயின் ஒரே ஸ்பீட்லயே ரொம்ப தூரம் போகிற மாதிரியான சூழ்நிலை வரும். இது மாதிரியான சமயங்கள்ல ட்ரெயின் டிரைவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெட் மேன்ஸ் லீவர் அப்படிங்கிற பட்டனை ட்ரெயின் டிரைவர் அமுக்குவாங்க. இது அமுக்கிறது மூலமா இன்ஜினுக்கு ட்ரெயின் டிரைவர் ஆக்டிவா தான் இருக்காரு அப்படிங்கிற சிக்னல் போகும். இந்த ஒரு பட்டனையுமே எந்த ஆக்ஷனுமே பண்ணாதப்போ 2 ல இருந்து 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அமுக்கணும். 3 நிமிஷத்தை தாண்டியும் இந்த பட்டனை பிரஸ் பண்ணல அப்படின்னா இன்ஜின் ஆட்டோமேட்டிக்காவே ஸ்பீடை குறைச்சி ட்ரெயினை நிப்பாட்டிடும்.